ஓகே, மழை வந்துக்கிட்டு இருக்குது. மழை வந்துக்கிட்டு இருக்கிறத வச்சு நம்ம இங்கே கொண்டுட்டு இருக்கோம். ஏய், போடு உள்ள விடு. ஏய், அம்மாடி. ஓய். எடுத்துக்கிட்டே வரேன். பைத்தியக்காரியாட்டம் அடிச்சுக்கிட்டே இருக்கு. கீழே வாங்குறதுக்கு இங்க காசு வருவாங்க. ஐயோ, அதுக்கு மேல பார்த்துட்டேன். பார்த்து பாரு. மழையெல்லாம்
கிளாஸுக்கு போறேன், லேபுக்கு போறப்போ ஒரு தடவை மழையை வாங்கி அப்படியே ஒரு வழியா கேப்கட் அப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணிருக்கோம். அம்மாவோட ஃப்ரெண்டு வந்துருப்பாங்க. ஸோ வேகமாகவும் ரொம்ப கரெக்டான நேரம் நடந்துருக்கிறோம். ரொம்ப டிராஃபிக்காக நடக்குது. போகிற மாதிரி இந்த இதில் இருக்குதான் இந்த யாரும் தெரியல. நான் எழுதுறான்
வேகமா ஆட்டம். ஆப்போசிட் வரல வேற கட்டலாம். ரைட்டு இருந்தா ஊருக்கு இல்லைன்னா சாமிக்கு.